ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னடா இது புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? இது தாங்க நம்மளோட யூக்கலிப்டஸ் ரோலான்ஸ். ஜஸ்ட் 50 ருபீஸ் தாங்க. ஆயிலை எடுத்தோமா, நீங்கள் கையில் கூட டச் பண்ண வேண்டாங்க. உங்களுக்கு பெயின் இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணாலே போதுங்க. ஈஸி டு கேரி. நீங்கள் எங்கே போனாலும் எடுத்துகிட்டு போகலாம். உங்களோட பர்ஸில், பாக்கெட் ஃப்ரெண்ட்லியாக, ஹேண்ட்பேக்கில் எதில் வேணாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போய்க்கலாங்க. ட்ராவல் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும், ரிலீஃப் கிடைக்கும், நல்லா ரிலாக்ஸாக இருக்கலாங்க. இது நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு ஃபீல் கிடைக்கும். கண்டிப்பாக உங்களோட ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.